ஒன்லி ஒன் கேர்ள் பேபி. சுஜி இவன் எங்கேயோ போயிட்டா. இருங்க பூஜா சிஸ்டர், நான் போயிட்டு என்னை பார்த்துட்டு வரேன். எனக்கு வேற பயமா இருக்குது. தேவியா என்ன பண்ற? தண்ணி ஊத்திட்டு வந்துடணும். வா, நம்ம பூச்செடி தண்ணி ஊத்து வா. அது பூச்செடுத்து தண்ணி ஊற்று. தண்ணி பிடிச்சிட்டு போயிட்டு நம்ம பூச்செடுத்து தண்ணி ஊற்று. எங்கேயும் போகக்கூடாது. எப்பா ஏதாவதுனா உங்கள் அப்பா என்னை உயிரோடையே விட மாட்டார். எனக்கு ஒரு குட்டி குழந்தை. நானும் இத்தனை நாள் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன். எனக்கு ஒரு குட்டி குழந்தை பொட்டு. இது கொடுக்கணுமா பூஜை? ஐயோ வாங்க, நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வாங்க பூஜை சிஸ்டர். உங்களுக்கு இல்லாத நான் புதுசாகவே கடையில் வாங்கி தரேன். எங்கே அங்கே என்றாலும் என்ன அங்கிள் என்றாலும் அங்கிள் என்றாலும் கோச்சிக்க மாட்டேன்னு சொல்கிறீங்களா? உங்கள் ஏஜ் என்னன்னே தெரியலையே. சூப்பர் கன்னடா. அப்போ நீங்கள் பேசுங்க. பெங்களூர்லேயே இருந்துட்டு நம்மளை கலாய்க்கிறார். உங்களுக்கு தெரியாதா? வாட் ஹேப்பன் யூ ஷாக்கிங் டெல் மீ. ஒன்றும் இல்லை உமா மகேஸ்வர். ಶಾಕಿಂಗெல்லாம் ಇಲ್ಲ. ಲೈಕ್ டன் தேங்க்யூ. ಏನು ಊಟ? உமா மகேஸ்வர் மை சிஸ்டர். அப்படி பார்க்குறீங்க? என்ன பார்க்குறேன்? என்ன தெரியுது? என் மூஞ்சி தான் தெரியுது, வேறு எதுவும் தெரிய மாட்டேங்குது. இதுதான் வந்து 1 மணி நேரமாக இந்த மூஞ்சியை தான் பார்த்துட்ருக்கேன். என் மூஞ்சியை நானே பார்த்துக்கிறேன். அம்மா வாங்க வாங்க, வெல்கம் அம்மா, வாங்க. சாப்பிட்டீங்களாம்மா? ஷார்ட்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குதும்மா, சூப்பராக போடுறீங்க வர வர. டோன்ட் நோ தமிழ். ಕನ್ನಡ தெரியுமா? ಏನು ಊಟ ಆಯ್ತಾ? ಊರು ಎಲ್ಲಿ? சாப்பிட்டேம்மா லெமன் ரைஸு. இந்த சளி பிடிக்கிற மாதிரி இருக்குது, இரும்பல் மாதிரி இருக்குமா, அதனால் லெமன் ரைஸே வச்சுட்டேன், கொஞ்சம் நாக்குக்கு புளிப்பாக இருக்கட்டும்ன்ட்டு. நீங்கள் சாப்பிட்டீங்களாம்மா? ஐயோ ஒரு குட்டி குழந்தை. இன்னும் எனக்கு ஒரு குட்டி குழந்தை போட்டோ இருக்குன்னு சொன்னேன். அப்படியா? சரி சரிங்க பூஜா சிஸ்டர். I have 3 kind, 2 boys, 1 girls. I am from Andhra Pradesh. Super உமா மகேஸ்வர். சூப்பர். 3 கிட்டு, 2 பையன் 1 பொண்ணு. யாருக்கு? சம்பத் ப்ரோ. உங்களுக்கா? நம்பவே முடியலையே. சின்ன குழந்தை மாதிரிலாம் பேசிகிட்டு இருந்தீங்க நீங்கள் என்கிட்ட. 3 பேரா? வாழ்த்துக்கள் சம்பத் ப்ரோ. ஐ எம் ஃப்ரம் ஆந்திரா பிரதேஷ். உமா மகேஸ்வர். ஓகே வெல்கம் மை சேனல் உமா மகேஸ்வர். தேங்க்யூ ஸோ மச். இப்பொழுது தான் சாப்பிட்டேன் ஜீவா. சாதம் புளி குழம்புடாமா. நீங்கள் இப்போ ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தீங்களாம்மா, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இதே மாதிரி போடுங்க, சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அழகாக இருந்தீங்கம்மா அந்த ஷார்ட்ஸில். அப்படியே கன்னத்து மேலே அப்படி கையை வச்சுக்கிட்டு அழகாக இருந்தீங்க. நான் அதை 2-3 டைம் பார்த்தேம்மா. அதை பார்த்துட்டே இருந்தேன். அந்த ஷார்ட்ஸ் நீங்கள் போட்டது அவ்வளோ அழகாக இருந்தீங்க. உங்களுக்கு எத்தனை % சிஸ்டர்? எனக்கு ஒரு